ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லியா லைஃப் ஸ்டைல் சேனல். இன்றைக்கி நம்ம வெத்தலையை வச்சு எப்படி குழந்தைகளுக்கு சளியை குணப்படுத்தலான்னு பார்க்கலாம். வெத்தலையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இப்போ வெத்தலையை பின்பக்கமாக திருப்பி அதில் தைலம் விக்ஸ் இல்லைன்னா ஏதாவது ஒரு தைலத்தை நல்லா தடவிடணும். தடவிட்டு அதை நம்ம நெருப்பில் காமிக்கணும். அப்படி நெருப்பில் காமிக்கிறப்ப வெத்தலையிலேருந்து பட்டு பட்டுன்னு சவுண்டு வரும். வெத்தலை நல்லா மொடமொடப்பாக இருக்க வெத்தலை சாஃப்ட் ஆயிரும். அது முடிக்கு நம்ம நெருப்பில் வெத்தலையை காமிக்கணும். இப்போ வெத்தலையில் நம்ம நெருப்பில் காமிச்சிட்டு இருக்கோம். இது நம்ம ஃபஸ்ட்டு ஒரு வெத்தலையை செஞ்சுட்டு அந்த சூடு போகங்களாட்டியுமே குழந்தைகளோட நெஞ்சு பகுதியில் நம்ம அப்படியே அப்படியே வச்சிடணும். இன்னொரு வெத்தலையும் அதே மாதிரியே தைலத்தை தடவி நல்லா நெருப்பில் காமிச்சு இன்னொரு மார்பு பகுதியிலையும் அந்த வெத்தலையை அப்படியே வச்சிடணும். ஒன்றா தான் செய்யணும். இப்போ ரெண்டையும் ஒரே நேரத்தில் செஞ்சுட்டு வச்சோம்னா அது சூடு லைட்டாக போயிடும். கை வெதும்ப சூடு இருக்கணும். அப்போ தான் குழந்தைகளுக்கு அப்படி வைக்க முடியும். வச்சோம்னா இது மாதிரி இது மாதிரி கையில் நான் பேஸ்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். அது மாதிரி குழந்தையோட மார்பு பகுதியில் ரெண்டு பக்கமும் ரெண்டு வெத்தலையும் ஒட்ட வச்சிடணும். பிறந்து சில மாதங்களே ஆன குழந்தைகளுக்கு நான் ஆன்டிபயோட்டிக் போட்டுக்கிட்டே இருக்க முடியாது. அதுக்கு பதிலாக இந்த ட்ரீட்மெண்ட் நம்ம ஃபாலோ பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ.